நீங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜில் டெய்லி ஃபுட்ஸ் ஸ்டாக் பண்ணுறீங்களா? பட் உங்களுக்கு தெரியாமல் கொஞ்சம் ஃபுட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சா பாய்சனாக மாறிடும். இப்போ நான் சொல்ல போகிற ஃபுட்ஸ் பற்றி கேட்டால் நீங்கள் உடனே ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்ப்பீங்க. டொமேட்டோ ஃப்ரிட்ஜில் வச்சா ஸ்கின் விரிங்கிள்டு ஆகிடும், டேஸ்ட்டும் போயிடும். நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ டொமேட்டோ ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நோ ஆப்ஷன். ஆனியன் ஃப்ரிட்ஜில் வச்சா ஸ்பீடாக கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஸ்மெல் ஸ்ப்ரெட் ஆகிடும், ப்ளஸ் ஃபங்கஸ் கூட டெவலப் ஆகும். கூல் அண்ட் ட்ரை பிளேஸில் ஸ்டோர் பண்ணுங்கள், அப்போ தான் லாங் லாஸ்டிங். ப்ரெட் ஃப்ரிட்ஜில் வச்சா ட்ரை ஆகிடும், குயிக்லி ஸ்டால் ஆகிடும், ஃபங்கஸ் ஸ்பீடாக வரும். பெஸ்ட் ஆப்ஷன் ஏர் டைட் பேக்கில் ரூம் டெம்பரேச்சரில் வைங்க போதும். பூண்டுக்கு ஃப்ரிட்ஜ் டெம்பரேச்சருக்கு சூட் ஆகாது, ஸ்ப்ரூட் ஆகிடும், டேஸ்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் போயிடும். பேஸ்கெட்டில் ரூம் டெம்பரேச்சரில் வச்சா வீக்ஸ் வரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பனானா ஃப்ரிட்ஜில் வச்சா பிளாக் ஸ்பாட்ஸ் வரும், ஷார்ப்னஸ் போயிடும், நேச்சுரல் ஸ்வீட்னஸும் போயிடும். ஸோ ஆல்வேஸ் ரூம் டெம்பரேச்சரில் வச்சா தான் பெஸ்ட் ஆப்ஷன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரிட்ஜில் இந்த ஃபுட்ஸ் இருக்கா? ஒரு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் நிறைய யூஸ்ஃபுல் ஹெல்த் டிப்ஸுக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.